அதிமதுர துண்டு ஒன்றை வாயிலிட்டு சுவைத்து விழுங்க இருமல் தணியும். ஒரு துண்டு சிற்றரத்தையை வாயிலிட்டுச் சுவைத்து வர தொண்டையிற் கட்டும் கோழை இருமல் தணியும். ஆடாதொடை இலையை குடிநீர் செய்து அதில் தேன் சேர்த்துக் கொடுக்க இருமல் இளைப்பு நோய் தீரும். திப்பிலி பொடி மூவிரல் அளவை வெற்றிலைச்சாறும் தேனும் ஓரளவு கலந்து உட்கொள்ள கோழை இருமல் தணியும். வெற்றிலை சாறுடன் இஞ்சிச்சாறும் சேர்த்து நுரையீரல் சம்பந்தமான நோய்களுக்கு வழங்கலாம். தூதுவளை பழம் உட்கொள்ள இறுகிய மார்புச்சளி, இருமல் இவற்றை போக்கும். வால்மிளகு பொடியை பாலில் கலந்து குடிக்க தொண்டை கம்மல் நீங்கும். கற்பூரவள்ளி இலைச்சாற்றுடன் கற்கண்டு சேர்த்து உட்கொள்ள இருமல் தணியும். சுக்கை மென்று சாரத்தை மட்டும் விழுங்க தொண்டைக்கட்டு குரற்கம்மல் நீங்கும். சிறப்பான சித்த மருத்துவ சிகிச்சைக்கு அணுகவும். அகத்தியர் சித்தா கிளினிக். டாக்டர் எஸ். ராமச்சந்திரன் PSMS. அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர்.